சொந்தங்களே, மற்றொரு நாளில் மற்றொரு நிகழ்ச்சி தொகுப்புல உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னே சொல்லணும். ஸோ ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. போன வீக் டிராவல் பண்ண அதே இடம் தான் இன்னும் நிறைய அன்பான சொந்தங்களை நோக்கின இந்த பயணம் அப்படின்னே சொல்லலாம். கொஞ்சம் எனக்கு சாஞ்சுக்கிறேன், கஷ்டமா இருக்கு. ஸோ யார் யாரை மீட் பண்ண போறோம், என்ன மாதிரி விஷயங்கள் பேச போறோம், என்னென்ன அனுபவங்கள் கிடைக்குது அப்படிங்கறத நோக்கி இந்த பயணத்துல ஸோ ஃபர்ஸ்ட் வந்து சாங் தரணும், அப்படியே பிளேசஸ்லாம் கொஞ்சம் காட்டணும், இந்த இயற்கையை நீங்கள் கொஞ்சம் ரசிக்கணும். இயற்கையோடு கூடிய வாழ்வு தாங்க வாழ்வு. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த நவீன உலகம் மாற்றப்பட்ட காலப்பகுதியில், நவீனமயப்படுத்தப்பட்ட காலப்பகுதியில் தொடர்ந்து வந்து எல்லாருமே இயற்கை அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து மறந்துட்டாங்க. ஃபேமிலியோட அவுட் போகிறதா இருக்கட்டும், ட்ரிப் போகிறதா இருக்கட்டும், இதெல்லாம் ரொம்பவே மறக்கப்பட்ட நிலை வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அப்படி இருக்கிறதுக்கு மத்தியில் நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் அங்கே இங்கே அப்படியே ஊர் சுற்றி உங்களுக்கு இந்த இடங்களை காட்டி இந்த அனுபவங்களை இன்னும் சுவாரஸ்யப்படுத்துகிறோம். ஸோ என்னத்தான் ஃபோனுக்குள்ளே வாழ்க்கை வாழ்ந்தாலும் வெளியில் கொஞ்சம் வாழ்ந்து பாருங்கள், மஜா தான் லைஃப் அப்படிங்கிற மாதிரி. ஸோ பார்க்கலாம். இன்னும் அன்பான சொந்தங்களோட மீட் பண்ணுறதுக்கு முன்னாடி இப்போ என்ன பாட்டு கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தா, நம்ம எஸ்கே சாங் கொடுப்போமா? எஸ்கே சாங் கொடுக்கறதுக்கு என்ன சாங் கொடுக்கலாம்? நான் வந்து இப்போ ஒரு அழகான இடத்துல இருக்கேனா, ஸோ வந்து இந்த இடத்த வந்து பார்க்கறதுக்கு கண்ணெல்லாம் ரொம்ப ஒரு மாதிரி ஆச்சரியமா இருக்கு. அதனால என்ன சாங் கொடுக்க போறேன்னு சொன்னா, உன் விழிகளில் விழுந்த நாட்களில் சாங் தான் கொடுக்க போறேன். ஸோ நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்த பார்க்கறதுக்கு அவ்வளோ கண்கள் வேணும், ஏன்னா அவ்வளோ அழகு இருக்கு அப்படிங்கிறது காரணத்துக்காக தான் உன் விழிகளை சாங்கை தொடர்ந்து அப்படியே நம்ம பேசலாம். மான்கராத்தே மூவி. சரி, நம்ம வந்து ஒரு அன்பான சொந்தத்தை மீட் பண்ண வந்திருக்கோம், அதுவும் சகோதர மொழிய ஒரு நண்பர் அப்படின்னே சொல்லலாம். அவங்க கூட பேசி நம்ம தெரிஞ்சுக்கலாம் என்னென்ன அனுபவங்கள் அப்படின்னு சொல்லி. ஆகிய நாம ಮಾಲಿನಿ ಲස්සನ ನಮಕ್ ಗಿದ್ರ ಕಟ್ಟಿಗೆ ಇಲ್ಲ ತಿನ್ನೋದು ಕೂಡ ಲස්සನ ನಮಕ್ ಇಲ್ಲ එම ඔක්කොම කියලා තියෙනවා. ඉතින් ඔයා මේද ගම? මගේ ගම වැල්ලවත්ත. වැල්ලවත්ත. එහෙනම් මේට වැඩට එනවද? වැඩට එන්නේ නාරයන් පිටේ ඉඳලා. නාරයන් පිටේ ඉඳන් වැඩට යනවා. කියන්නේ ගෙදර කට්ටිය කොහමද? ගෙදර කට්ටිය කී දෙනෙක්ද? ගෙදර නංගි මායි නංගිගේ දුවයි ඉන්නේ. ආ තාම බැදලා නැද්ද? එහෙම. බැඳලා ළමයි ඔක්කොම කසල් බෙදලා අයින් වෙලා ඉන්නවා. හරි. මගේ නංගිට කැන්සර් එක නිසා නංගි මායි එකට ඉන්නවා. நங்கி எக்கிட்ட இன்னும். ஹரி. அவங்க பேர் வந்து மாலினியா. நான் கேட்ட சின்ன வயசுல இருந்து ரொம்ப எல்லாருமே சொல்லியிருப்பாங்க தானே இந்த பேர் அழகுன்னு. அவங்க சொல்றாங்க சின்ன வயசுல இருந்து எல்லாருமே சொல்லியிருக்காங்களா இந்த பேர் வந்து ரொம்ப அழகா இருக்கு அப்படின்னு சொல்லி. பட் அவங்க வந்து சொந்த ஊர் வந்து வெள்ளவத்த பிரதேசம், அதுவும் கொழும்பை சேர்ந்த பிரதேசம் தான். பட் நாராயண்பேட்டை நம்ம வளாகம் அமையப்பட்டிருக்க ஒரு பகுதியில இருந்திருந்தா அவங்க வந்து ஒர்க்குக்கு வராங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நாராயண்பேட்டை பகுதியில இருந்து ஒர்க் வராங்களாம். இது இன்னொரு பக்கம், ரொம்ப யோசிக்க வேணாம். ஸோ இவங்க வந்து குடும்பத்தில் வந்து நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் மகன் எல்லாம் திருமணம் செஞ்சு அவங்க போனது ஒரு காரணத்துக்காக. அவங்க தங்கச்சிக்கு வந்து கேன்சர் அப்படிங்கிற ஒரு வியாதினாலமா அவங்க தங்கச்சியோட அவங்க ஸ்டே பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நங்கிவ பலாகன்யோ அது නංගිමයි දෙන්නම එක ගෙදර ඉන්නේ. එක ගෙදර ඉන්නේ. ඒ කියන්නේ එහාපැත්තේ පාකින් එකේ වැඩ කරනවා. වැඩ කරනවා. ඉතින් පඩියෙම හොඳයිද? වැඩ කොහමද? පඩි නෑ, හොයපු විදියට හම්බෙන්නේ. ඒ කියන්නේ ඔයාගේ වීදම ටික හරියනවද? වීදමට ඉතින් මදි තමයි. වාහන આવොත් නේ අපිට සල්ලි හම්බෙන්නේ. වාහන આવොත් ඒක පාක් කරොත් විතරයි සල්ලි හම්බ වෙන්නේ. එහෙමද? ඔව්. ඒ කියන්නේ ඔයා හැමදාම ඔයාගේ ජීවිතේ ගෙවන්නේ කොහමද? ගෙවන්නේ ඉතින් බොහොම අමාරුයි. නංගිමයි දෙන්නම වැඩ කරන නිසා අපි කොහොමයි ජීවත් වෙනවා. அங்க வந்து வாழ்க்கை ரொம்ப கஷ்டமானதா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அனுபவங்கள் நிறைய இருக்கு, வாழ்க்கை ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா ஒவ்வொரு ஒர்க் அப்படின்னு சொல்லும் போது அந்த ஒர்க்கு சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம் கிடைக்கும் போது மட்டும்தான் அதுக்கான சேலரி கிடைக்கும். அந்த மாதிரி வாழ்க்கை ஒர்க்கும் கஷ்டமா இருக்கு, சேலரியும் குறைவா இருக்கு. ஆனாலும் வாழ்க்கை வந்து நடத்திட்டு போற விதத்துல ஒரு அமைய பெறுது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இன்னொரு பக்கத்தில் கொஞ்சம் கண்ணும் கலங்குது இல்லை, எனக்கு அப்படிதான் இருக்கு. දෙමළ මූවිස් එහෙම මොනවාරි බලලා තියෙනවද? දෙමළ පික්චර් බලනවද? ඉතින් කාගේ එකද ගොඩක් කැමති? රජිනිකාන්ත්. එයාලාගේ ඒ තුන්දෙනාට ගොඩක් කැමති. නෑ, ඒ කාලේ ඉඳන්ම ඒගොල්ලන්ගේ පික්චර් තමයි ගොඩක් බලලා තියෙන්නේ. එයාලගේ තමයි ගොඩක් බලන්නේ. ඒකෙම ඔයා ආපු සින්දුවක් ඔයාට කැමති ඇතිනේ. ඒ තුන්දෙනාගෙන් කාගේ හරි සින්දුවක් ඔයාට ගොඩක් කැමති ඇති. මේ සින්දුව අදි නිකන් ලස්සනයි. එහෙම කියලා හිතලා ඇතිද? එන්නඩි රක්කම්මා. என்னடி ரக்கமா சாங். ஏ சிந்து அப்படி வேணும்னு தென்னா அப்படின்னு. சரி, அவங்க சொல்றாங்க அவங்க நிறைய தமிழ் மூவிஸ் பார்த்துருக்காங்களா, அதுவும் ரஜினி, எம்ஜிஆர், சிவாஜி பேர்லாம் சொல்றாங்கப்பா. ஒரு மாதிரி ஷாக்கிங்கா இருக்கு. ஸோ அந்த மாதிரி நிறைய பேர்கிட்ட படங்கள் பார்த்துருக்காங்களா.
அதுல வந்து என்னடி ராக்கம்மா சாங் வந்து ரொம்ப பிடிக்குமா. அந்த சாங் வந்து நாங்க இவங்களுக்காக தர போறோம். ගොඩක් ස්තුතියි ඔයා අපි වෙනුවෙන් ඔයාගේ වෙලාව දුන්නට. Thank you. தேங்க்யூ. பார்த்தீங்களா ஒரு பஸ்ஸுக்குள்ளேயே வந்துட்டேன் கடைசியா. இன்னும் போகாத இடம் இல்ல. நம்ம கூட பேச ஒரு அன்பான சொந்தங்கள் கிடைச்சிருக்காங்க. அவங்க கூட பேசலாம். அவங்களும் ஒரு சகோதர மொழி நண்பர் ஒருத்தவங்க தான். ஸோ பேசலாம் என்ன மாதிரி அனுபவங்கள் கிடைக்குது அப்படின்னு சொல்லி. ಹಾಗೆ நாம සමන්ත ආගේ ගම කුරුණෑගල ප්‍රදේශයක් කියලා කිව්වා. කුරුණෑගල දොඩංගස්සන්ද. දොඩංගස්සන්ගේ. කියන්නේ කුරුණෑගල ප්‍රදේශය නම් මේට ආවේ වැඩකටද නැත්නම් පවුල කට්ටිය මේද? කට්ටියක් අරන් ආව channel එකේ වැඩසටහනකට. ඒකට එක්කන් ආවා එහෙමද? ඒක ඒ ඉන්නා මේට එක්කන් ආවා ඔව්. කියන්නේ ඔයා ඒද වැඩ කරන්නේ? ඔව් ගමේ. ගමේම වැඩ කරනවා. ඔව් වැඩ නම් කරන්නේ ඒකල. ආ මේ බස් එක ඔයාගේද? ඔව්. මේකින්ම වැඩ කරගන්නවා ஓ, එහෙම. ஓ. හරி. அவர் என்ன சொன்னார் அப்படின்னு சொன்னா குருநேகல பிரதேசத்தை சேர்ந்தவரா எப்படி தெரியுதுன்னு கேக்குறீங்க. அதுக்கு முன்னாடி பேசிட்டே அதான் குருநேகல பிரதேசத்தை சேர்ந்தவரா. அவர் வந்து இங்க சில மக்களை வந்து ட்ரிப் சம்பந்தமா கூட்டிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னாரு. இந்த பஸ் ஓனர் அவர் தான். இந்த பஸ்ஸை நடத்திக்கிட்டு இதனூடாக தான் அவர் வாழ்க்கை போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாரு. ஸோ தொடர்ந்து பேசலாம். කියන්නේ මේ බස් එක රන් කරන්නේ ඔයා ඔක්කොම කරන්නේ. ඔව්. මේක එන වීදම ඔයාට ඇති වෙනවද? ගෙදර කට්ටිය බලා ගන්න පුළුවන්. නෑ වෙන ජොබ් එකක් කරනවා. තව ජොබ් එකක් ඔව්. කරනවා. ඒ මොනවද කරන්නේ? ටයර් ෆැක්ටරි එක. ටයර් ෆැක්ටරි එකේ වැඩ කරනවා. කියන්නේ ගෙදර කට්ටිය කී දෙනෙක්ද? ගෙදර කට්ටිය ඉන්නවා 5 දෙනෙක්. 5 දෙනෙක්. ඔව්. ගෙදර කී දෙනෙක්? ඒ කොහමද කවුරු කවුරු ඉන්නේ? දුවලා 3 දෙනයි ආ. වයිෆුයි මයි. කියන්නේ අම්මා තාත්තා එහෙම කට්ටිය ඔක්කොම එයාලා ඉන්නවා එයාලා වෙනම ඉන්නවා. වෙනම ඉන්නවා. ඔව්. හරි. ඒ කියන්නේ දැන් වැඩ දෙකක් කරනවා. ඔයාට ඔව්. டைமிங் එක කොහොමද ඒක මැනේජ් කරගන්න පුළුවන්ද? පුළුවන්. පුළුවන්. ඔව්. சரி அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னு சொன்னா இந்த பஸ் ஓட்டுறதோட அவங்க வந்து இன்னொரு தொழிலும் செயற்படுத்திட்டு இருக்காங்க. டயர் வியாபாரங்கள் தொடர்பான தொழில்கள் வந்து மேற்கொண்டுட்டு இருக்காங்க. ஏன்னா குடும்பத்துல வந்து 3 பெண்கள் மகள்கள் 3 பேரும் தன் மனைவியும் இவங்களும் தான் இருக்காங்க. தகப்பன்மார் தாய்மார் வந்து தனியா இருக்கிறதோட இவங்க வந்து இப்படி ஒன்றுமையா செயற்பட்டு இருக்காங்களா. இவங்க குடும்பம் வந்து இப்படி ரன் பண்றது ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா டைமிங் இஷ்யூவோட அவங்க மேனேஜ் பண்ணி போய்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் சொல்றாங்க. ஸோ இன்னொரு வித இது கேட்போமா? දෙමළ සිනිමා මොනවා හරි බලලා තියෙනවද? බලලා තියෙනවා ඉන්දියන් වල. කාගේද ඔයා ගොඩක් කැමති? මම කැමති විජය. විජයිට ගොඩක් කැමති. විජයිගේ මොකක් හරි සින්දුවක් අහලා ලස්සනයි මේක ආයෙත් තාන්න පුළුවන් කියලා හිතලා තියෙනවා. එහෙම මතක නැහැ. එහෙම තමිල්නේ. හරි. ඒ වුණාට දෙමළ සින්දු කියලා ඔයා අහලා තියෙනවා. ෂෝ බලලා තියෙනවා. හරි. අපි ඔයා වෙනුවෙන් අපි විජய்ගේ සින්දුවක් දෙන්න. හරිනේ. வண்டி ஓட்ட தெரியாதுங்க. சும்மா ஒரு ஆசைக்கு ஏறி உட்காந்துக்கோ. ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் இப்படி டிரைவர் சீட்ல உட்கார்ற அந்த அனுபவமே ஒரு மாதிரி ஜாலியா இருக்கு. வேற லெவல் வைப்பு தான். இந்த ஒரு அனுபவம் வந்து இன்னைக்குதான் புதுசா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கான நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்குமே நிறைய பிரதேசங்கள், நிறைய நபர்கள், நிறைய கூடிய விதத்துல அனுபவங்கள் அப்படின்னு சொல்லி லாஸ்டா பஸ் டிரைவர் அப்படியே அந்த இடத்துலயே உட்காந்துட்டு ஒரு மாதிரி ஃபீல் டிஃபரெண்டா இருக்கு. இருந்தாலும் நிறைய அனுபவங்களோடு கூடிய நிகழ்ச்சி இன்னைக்கு இடம்பெற்றிருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. ஸோ வருகின்ற நாட்கள்ல வருகின்ற வாரங்கள்ல இன்னும் நிறைய அனுபவங்களோட இன்னும் நிறைய பேரோட பேசக்கூடிய விதங்கள்ல நம்ம செயற்படுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நாங்க நிகழ்ச்சியில இருந்து கிளம்ப போறோம். இன்னைக்கு ஒளிப்பதிவில் ஈடுபட்ட சல்மானுடன் உங்களிருந்து விடைபெறும் நான் உங்கள் சுதா. God bless you. Take care மக்களே.